Hi friends, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா போட் ராக்கர்ஸ் 255 ப்ரோவோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் ரிவ்யூ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னா போன வாட்டி லான்ச் பண்ண போட் ராக்கர்ஸ் 255 நம்ம இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுனால ப்ரோ வெர்ஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் சவுண்ட் குவாலிட்டி வந்து 10mm டிரைவர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமேட்டு நீங்கள் ஃபோன் காலர் பேசிவிட்டு அப்புறமேட்டு கழட்டி விட்டிங்கன்னா நேராக ஒட்டிக்கிறதுக்காக 2 இயர்பட்ஸ்லையுமே மேக்னெட் கொடுத்துருக்காங்க. காதில் நல்லா ஃபிட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்னாப்ட்ராகன் CSR 8635 ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறமேட்டு ப்ளூடூத் 5.0 கொடுத்துருக்கறனால நீங்கள் ஏரியா அப்புறமேட்டு கனெக்டிவிட்டி ஸ்பீடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணால் 10 மணி நேரம் ப்ளே பேக்னு சொல்லியிருக்காங்க. 110mm பேட்டரி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வேலை செஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். IP7 ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஸ்மாஷ் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டு இதில் நீங்கள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்புறமேட்டு காலும் அட்டன் பண்ணிக்கலாம். கலர் வேரியன்ட் பொறுத்தளவுக்கு 4 கலர் வேரியன்ட் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளூ, அப்புறமேட்டு பிளாக் அண்ட் ரெட், அப்புறமேட்டு க்ரீன் கலர் மாதிரி ஒரு கலர் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமேட்டு பிளாக் எல்லோ, இந்த மாதிரி 4 கலர் வேரியன்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் அவங்க அஃபிஷியல் ஸ்டோரில் ப்ரைஸ் வந்து 1500 ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட், அமேசான் அப்புறமேட்டு அவங்களோட அஃபிஷியல் ஸ்டோரில் சேல் பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.